இன்னைக்கு நாம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போறோம். அது என்ன டாபிக்ன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பேஸ்லேருந்து வரக்கூடிய சவுண்ட்ஸ். அதாவது ஒவ்வொரு பிளானெட்டுக்கும் ஒவ்வொரு சவுண்ட் இருக்கு. அத வந்து நாசா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சவுண்ட்ஸ தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். அந்த கருவி மூலியமா அந்த அலைகள எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸா கன்வெர்ட் பண்ணி நம்ம காதுகளுக்கு கேட்கிற மாரி ஒலியா கன்வெர்ட் பண்ணி தராங்க. ஸோ அது அந்த ஒலிய தான் நம்ம இப்ப கேட்க போறோம். வந்து எப்படி லைனா ஒவ்வொரு பிளானெட்டா நம்ம அது எப்படி சவுண்ட் மேக் பண்ணுதுன்ற சவுண்ட வந்து கேட்கலாம்.